இந்த கப் சிரப் இஷ்யூ வந்து இந்தியால பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி வந்து 2022-23 இந்தியால மேனுஃபேக்சர் பண்ண கப் சிரப்பை வந்து பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி காம்பியா, உஸ்பெகிஸ்தான். இந்த காம்பியா, உஸ்பெகிஸ்தான்ல இந்தியால மேக் பண்ண கப் சிரப்பை யூஸ் பண்ணி பிள்ளைங்க இறந்து போயிருந்தாங்க, குழந்தைங்க நிறைய பேர் இறந்து போயிருந்தாங்க. சேம் இஷ்யூ வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லையும் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அன்னைக்கு இந்தியா இதை வந்து கண்காணிக்க தவறிட்டாங்க. ஸோ தற்போது இந்த இஷ்யூ இந்தியால நடந்திருக்கு. என்ன கப் சிரப்பை யூஸ் பண்ணி இந்த பிள்ளைங்க இறந்திருக்காங்க, எந்த ஸ்டேட்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு? அரிசி இந்த கப் சிரப்பை பொறுத்த வரைக்கும் இதோட நேம் பார்த்தீங்கன்னா கோல்ட் ரிஃப் அப்படின்ற ஒரு கப் சிரப்பு. அண்ட் இது டெத் ரிப்போர்ட் ஆன 2 ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா ஒன்று மத்திய பிரதேஷ் அண்ட் ஒன்று ராஜஸ்தான். அண்ட் அப்ராக்சிமேட்லி ஒரு 19-20 குழந்தைகள் வந்து இந்த காப் சிரப்பை குடிச்சு இறந்துருக்காங்க.